வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஈச்சர் 5487 ட்ராக்டர் இந்த டீட்டெயில்ஸ் பார்த்தாங்க நம்ம இந்த இடத்துல தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி டிராக்டர்ஸ்லாம் டெய்லி சேலுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அதையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆளும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டிராக்டர்ஸில் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. நம்ம சேனலில் உங்கள் டேட்டை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் மெம்பருக்கு உங்கள் டேட்டோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆளும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈச்சர் 5487 பேட்டாங்க. இதோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN68 AA 7423ங்க. இதோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22 2019ங்க. ஃபிட்னஸ் அப்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 21 2034ங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க. ஹார்ஸ் ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2200 மணி நேரம் வண்டியோட இருக்குதுங்க. டேக்ஸ் இல்லைங்க, இன்சூரன்ஸ் இல்லைங்க. இதோட ஹெச்பி கேட்டகிரின்னு பார்த்தீங்கன்னா 48 ஹெச்பிங்க. இப்போ எக்ஸ்ட்ரா அப்படின்னு சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஹுக் பேட் எல்லாமே இருக்குதுங்க. இப்போ வந்து டயர் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 35% இருக்குதுங்க. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ரேட்னு பார்த்தீங்கன்னா 4,30,000 சொல்லிக்கிறாங்க. ஃபிக்ஸ்ட் ரேட்னு ஓனர் சொல்லிக்கிறாங்க. நீ நேரிலே பேசினா ரேட்டு குறைச்சிக்குவாங்க. கீழே டிஸ்கில் பார்த்தீங்கன்னா ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டீல்ஸ் தராங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. நம்ம சேனலில் உங்கள் டேட்டை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் இருக்குது. உங்கள் டேட்டோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆளும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை எப்படி உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.